ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூஸ் பண்ணுற ஏர்பட்ஸ் எந்த பிராண்டாக இருந்தாலும் சரி ஒரே ப்ராப்ளம் தான். அது ஒன் சைடு கேட்குது, ஒன் சைடு கேட்கல அப்படின்ற இஷ்யூஸு, ப்ளஸ் பேட்டரி சார்ஜ் நிற்கல அப்படின்ற இஷ்யூஸு. ஓகேங்களா, இது ஈஸியாக நம்ம வழியில் சால்வ் பண்ணலாம். நம்மக்கிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா வீக்கூல் அப்படின்ற ஒரு ஏர்பட்ஸு. ஓகேங்களா, இதை நம்ம எப்படி கிளியர் பண்ண பார்க்கலாம். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா லைட் எரியுது, ஆனால் கேட்க மாட்டுது. ரைட் சைடில் நல்லா கேட்குது. இப்போ வந்து அதை எடுத்துகிட்டு செக் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இது ஓகே, இது பார்த்தீங்கன்னா நாட் ஓகே. ஓகேங்களா, இப்போ வந்து நம்ம அந்த லெஃப்ட் சைடில் இருக்கிறத நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் இந்த பீஸை. ஓகே, இதை வந்து ஒரு ஷார்ப்பான ஸ்க்ரூ ட்ரைவரோ அந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக டேமேஜ் ஆகும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஓகேங்களா, இதை ஓப்பன் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே சர்க்யூட் இருக்குது பாருங்கள். ஓகேங்களா, இதை நம்ம இப்போ வந்து ப்ரெஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதை ப்ரெஸ் பண்ணும் போது இதில் வந்து வரமாட்டுது. கேபினுக்கு உள்ளே இருக்கும்போது நல்லா ஒர்க் ஆகுது. வெளியே வந்து எடுத்துகிட்டா வந்து ஒர்க் ஆகலை. ஸோ என்ன இஷ்யூன்றதை நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இந்த பீஸ் பாருங்கள், வெளியே ஒர்க் ஆகுது. ஓகேங்களா, இப்போ வந்து நம்ம இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஓகேங்களா, இந்த பீஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளே இருக்குது பேட்ரி. இது தான், இது பார்த்தீங்கன்னா வந்து 30 mAh பேட்ரி. இது 3.7 வோல்ட்டு. உங்களுக்கு ஆன்லைனில் வேணுன்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதேமாதிரி ஸ்பீக்கரும் வந்து வேணுன்னா வாங்கிக்கலாம். இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்ததில் பார்த்தீங்கன்னா பேட்டரியோட வோல்டேஜ் 3 வோல்ட் இருக்குது பாருங்கள். இதுக்கப்புறம் ஸ்பீக்கரும் செக் பண்ணி பார்க்கணும். ஸ்பீக்கருக்கு கரெக்டாக சப்ளை வருது. ஆன் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 வோல்ட் வருது. ஓகேங்களா, இப்போ லைவில் தான் இருக்குது, கனெக்ட் பண்ணியிருக்கேன் மொபைலில். இப்போ பார்த்தீங்கன்னா பேட்ரி வந்து நல்லா இருக்குது. இப்போ வந்து இந்த ஸ்பீக்கர் தான் இஷ்யூன்றது கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். இந்த ஸ்பீக்கரை சேஞ்ச் பண்ணுறது நம்மக்கிட்ட ஏன்னா ஸ்பேர் இப்போ வந்து பழையசாக நம்ம யூஸ் பண்ணியிருப்போம், ஹெட்ஃபோன்ஸ்லாம் இருக்கும் நிறைய. ஸோ அதுலேருந்து ஏன்னா ஒரு பீஸ் வந்து மேட்ச் ஆகுதான்னு பார்க்கலாம். ஸோ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய யூசேஜ் இல்லாமல் இருக்குது. ஒன் சைடு கேட்கும், ஒன் சைடு கேட்காது, அந்த மாதிரி இஷ்யூஸ் நிறைய இருக்குது. இதுலேருந்து ஏன்னா ஒரு பீஸை நம்ம எடுத்து அதில் வந்து மேட்ச் ஆகுதான்னு செக் பண்ணலாம். யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு வந்து வேணும்னா நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அவைலபிளாக இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா, இதில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய சைஸ் வந்து செட் ஆகாது. சின்னதாக அதுக்கேற்ற மாதிரி மேட்ச் ஆகிற மாதிரி என்ன ஒரு எடுப்போம். இதில் பாருங்கள், இப்போ இதில் வந்து ஒரு பீஸ் வந்து மாடலுக்கு சாம்சங் அப்படின்ற பார்த்திங்கன்னா ஒன் சைடு வந்து ஒர்க் ஆகாமல் இருந்தது. ஸோ இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, இதை வந்து ரிமூவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சேம் அதேமாதிரி ரிமூவ் பண்ண வேண்டியது தான். ஸோ இதை வந்து ப்ரெஸ் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இது மேட்ச் பண்ணி பார்க்கும்போது ரெண்டும் ஈவனாக தான் இருக்குது. ஸோ இதே நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்போ எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா இதில் ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 இருக்கும், பாசிட்டிவ் நெகட்டிவ். இதில் தான் நீங்கள் சால்விங் பண்ணணும். ரொம்ப மைன்யூட்டாக இருக்கும், பார்த்து நீங்கள் சால்விங் பண்ணிங்கன்னா கிளியர் ஆகிடும். இப்போ உள்ளே இருக்க ஸ்பீக்கரை நம்ம எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு பாருங்கள். இது கொஞ்சம் ஷார்ப்பாக ஒரு ஆப்ஜெக்ட் வச்சு நம்ம வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். பொறுமையாக பண்ணணும். இதில் வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கணும். ஏன்னா நம்ம ஃபைனலாக வந்து க்ளோஸ் பண்ணும் போது அந்த பெர்ஃபெக்டாக வந்து ஃபிட் ஆகணும். ஓகேங்களா, அதனால் வந்து நம்ம கேர்ஃபுல்லாக எடுக்கணும். இப்போ இந்த ஸ்பீக்கர் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம பழைய ஹெட்ஃபோன்லேருந்து எடுத்த ஸ்பீக்கரை நம்ம இதில் மாற்ற போகிறோம். நான் அந்த வீடியோ தான் எடுக்க முடியல. ஓகேங்களா, சாரி. இப்போ வந்து ஆர்டர் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். ஸோ அதில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டேன். இதுதான் சின்னதாக இருக்கும் இந்த ஸ்பீக்கரு பாருங்கள். இது வந்து ப்ராப்ளமாக இருந்தது, அதனால் மாற்றியாச்சு. இப்போ வந்து இந்த ஸ்பீக்கர் வந்து பக்காவாக இருக்குது. ஓகேங்களா, இந்த மாதிரி வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய அவைலபிளாக இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து செக் பண்ணி காமிக்கிறேன். எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. க்ளூ கன் போட்டு பேஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ ஆன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டு எரியுது பாருங்கள். ஓகேங்களா, அதேமாதிரி அந்த பீஸும் வந்து ஓகே. இது வந்து ஆல்ரெடி பீஸ் இது. இப்போ ரெண்டுமே பீஸும் நல்லாயிருக்கு. இப்போ 2 பீஸ்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் எரியுது, கனெக்ட் ஆகுது பக்காவாக, சவுண்டும் வருது. ஓகேங்களா, இப்போ நம்ம வந்து இதை எப்படி வந்து சார்ஜ் போட்டு காமிக்கிறோம் உங்களுக்கு. இதில் போட்டோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ சார்ஜ் பண்ணியிருக்கேன். இப்போ சார்ஜ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டுமே உங்களுக்கு லைட் எரியுது. ஓகேங்களா, சார்ஜிங்கும் பக்காவாக இருக்குது. பேட்ரி மாற்றினா நீங்கள் இதே சேம் ப்ரொசீஜரில் பேட்ரி நீங்கள் டிசால்டர் பண்ணி எடுத்துடலாம். ஓகேங்களா, தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.